ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு செல்லம்மா நேச்சுரல் மெடிசின்ஸ். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, இந்த அடிக்கடி விக்கல் பிரச்சனையில் ரொம்ப கஷ்டப்படுவோம். அந்த விக்கலை போக்கக்கூடிய ஒரு மருந்து தாங்க. பாருங்கள், மஞ்சள், பன்னீர் பூ, கொஞ்சமாக ஆட்டுப்பால் காய்ச்சி ஆற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இது பார்த்தீங்கன்னா அதிமதுரம். இப்படி நீங்கள் நாட்டு மருந்து கடையில் இந்த அதிமதுரம் கிடைக்கும். நம்ம ஒரு 2 ஸ்பூன் நான் வந்து ஏற்கனவே பிரித்து வச்ச பேக்கெட்லேருந்து எடுத்து வச்சுருக்கேன் நான். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, இந்த மஞ்சளை வந்து இப்படி ஒரு மண் விளக்கில், நல்லெண்ணெய் விளக்கில் நம்ம இது கறிக்கு எடுத்துக்கணுங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த விக்கல் வர்றதுக்கு காரணம் என்னென்னா, அந்த உமிழ் நீர் கரெக்டாக சுரக்காதது தான் காரணம். அது எப்போவுமே நம்ம சுரத்துக்கிட்டே இருக்கணும். அதுதான் வந்து ஆரோக்கியமான உடம்புக்கு அடையாளம் நம்மளுக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா, இப்போ சில பேர் என்னென்னா, இப்போ வந்து நம்ம நல்ல சாப்பாடு இருந்ததுன்னா நல்லா சாப்பிட்ருவோம், தண்ணி குடிக்க மாட்டோம், நல்லா இருக்கேன் நல்லா சாப்பிடுவோம், மென்று சாப்பிட மாட்டோம். அதனால என்ன ஆகுதுன்னா, அது வந்து விக்கல் வந்துக்கிட்டே இருக்கும். தண்ணி குடிச்சா சில நேரத்தில் வந்து விக்கல் நின்றுடும். அதையும் மீறி வந்து தண்ணி குடிச்சும் சரியாகலைன்னா, இந்த மாதிரி நம்ம செஞ்சோம்னா, வீட்டில் பாலில் கலந்து இது வந்து குடிச்சிட்டே வந்தால் அந்த விக்கல் வந்து அடிக்கடி வர்றது நின்றுடும். அப்படியே பாருங்க, இப்படி நல்லா கருக்கிக்கலாங்க. இது நல்லா இந்த மஞ்சளை, விரலி மஞ்சளை கருக்கிட்டு நம்ம ஒரு ஸ்பூனோ இல்லை இது கத்தி இருந்ததுன்னா இப்படி ஆட்டுப்பாலில் இப்படி நம்ம பாருங்க, கொஞ்சம் ஒரு 3 சிட்டிகை அளவு நம்ம நல்லா கருக்குனதும் நம்ம போடணும். இதை இப்படி போட்டுடலாம். இது போட்டுட்டு 1 ஸ்பூன் அதிமதுரம், இந்த அளவுக்கு கூட வேணாம், நம்ம 3 சிட்டிகை வேணால் போட்டுடலாங்க. போதும். 1 2 3 சிட்டிகை போட்டுக்கலாம். இந்த பால் அளவுக்கு. $50 மில்லி பாலில் 3 சிட்டிகை இப்படி மஞ்சளை கருக்கி கொஞ்சம் போட்டுக்கணுங்க. அதிமதுரம் ஒரு 3 சிட்டிகை கொஞ்சம் இப்படி நல்லா கலந்து. அதிமதுரம் வந்து இனிப்பாக தான் இருக்கும். நம்ம இப்படி கலந்து விட்டுக்கலாம் நல்லா. அப்புறம் இந்த பூ பாருங்கள், இந்த பன்னீர் பூ இதழை இப்படி பிச்சு ஒரு 2-3 இதழை பிச்சு நம்ம இதில் போட்டுடலாம். பன்னீர் பூக்கு புண்ணை ஆற்றக்கூடிய சக்தி இருக்குங்க, ரொம்ப நல்லது. வாய் புண்ணு, வயிறில் இருக்கிற புண்ணு, அதாவது ரொம்ப காரம் சாப்பிட்டாலோ, இல்லை நம்ம காலையில் இந்த அவசரமாக நம்ம வேலைக்கு போகிறோம், இல்லை காலேஜுக்கு போகிறோம், படிக்கிறோம், அப்படி படிக்கிறதுக்கு ஸ்கூல் கிளம்புறோன்னா அவசரமாக பிள்ளைங்க வந்து சாப்பிடாமல் போயிடுங்க. எப்போவுமே வந்து நம்ம டிஃபனை மட்டும் ஸ்கிப் பண்ணவே கூடாதுங்க. அதை காலையில் எப்போவுமே நல்லா சாப்பிட்றணும். சாப்பிட்டுட்டு தான் எங்கேயுமே கிளம்பணும். வெறும் வயிற்றோடு அப்படியே விட்டோம்னா வந்து நாளடைவில் அது வந்து நம்மளுக்கு வாயிலெல்லாம் புண்ணு வந்துடும், வயிற்றுலையும் புண்ணு வந்துடும். அப்புறம் எது சாப்பிட்டாலுமே நம்ம காரம் இல்லாத சாப்பிட்டா கூட எரிச்சலாக இருக்கும் வாயெல்லாம். ஸோ அதுக்கு இந்த பன்னீர் பூவெல்லாம் ரொம்ப நல்லது. ஸோ இந்த விக்கலுக்கு போக்கக்கூடிய ஒரு நல்ல மருந்து இது. இதை நம்ம அப்படியே மென்று சாப்பிட்டுட்டு இந்த பாலை வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே சிப் பண்ணி நம்ம குடிச்சிடணுங்க. இதை டெய்லி காலையில் எந்திரிச்ச உடனே இது ஒரு நாள் இன்னைக்கு ஒரு தடவை இப்படி எடுத்துக்கிட்டால் விக்கல், அடிக்கடி வர விக்கல் வந்து கம்ப்ளீட்டாக வந்து அது மாதிரி வராதுங்க, குணமாயிடும். ஸோ அடிக்கடி விக்கல் வருதுன்னா, அந்த பிரச்சனை உங்களுக்கு இருந்ததுன்னா, இந்த மாதிரி நம்ம வீட்லேயே ரெடி பண்ணி நம்ம இது குடிச்சிட்டு வரலாம். இப்போ பார்த்திங்கன்னா, நம்ம வந்து டக்குன்னு விக்கல் ரொம்ப நிற்காமல் இருந்ததுன்னா, கண்டினியூஸாக வந்துக்கிட்டே இருந்ததுன்னா, இதுக்கு என்ன பண்ணலான்னா, நம்ம வந்து கொஞ்சம் மூச்சு பிடிச்சிட்டு ஒரு 20 செகண்ட் நம்ம எண்ணிட்டோம்னா அப்படியும் விக்கல் நின்றுடும். அதையும் மீறி வர்றதுக்கு தான் இந்த மருந்து நம்ம சாப்பிட்ணும். இப்படி பால்லையும் நம்ம கலந்து குடிக்கலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா, இப்போ இந்த மஞ்சளை கருக்கிட்டு கொஞ்சம் தேனை கலந்து நம்ம குடித்தா கூட விக்கல் உடனே நின்றுடுங்க. அதிமதுரத்தை கூட நம்ம அதிமதுரத்தையும் சேர்த்து தேனில் கலந்து கூட குடிக்கலாம், அதனாலையும் விக்கல் நின்றுடும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா, இப்போ மா இலை இருக்குது இல்லைங்களா, அந்த மா இலை முத்துன இலையை எடுத்துட்டு இப்படி கருக்கிட்டு அந்த புகை வரும் பார்த்திங்களா, அதை சுவாசித்தாலும் அடிக்கடி வர விக்கல் வந்து நின்றுடும். ஸோ இனிமேல் கண்டினியூஸாக விக்கல் வந்ததுன்னா பயப்படவே தேவையில்லைங்க. இந்த மாதிரி வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நம்ம வந்து இது மாதிரி மருந்து ரெடி பண்ணி நம்ம சாப்பிட்லாம். அதனால் பயப்பட வேணாம்.
ஸோ அடிக்கடி விக்கல் வரதை இந்த மருந்து கண்டிப்பாக ஸ்டாப் பண்ணிவிடுங்க. நீங்கள் சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக இருங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, தேங்க்யூ.